Hello friends, welcome to Salem Traditional Kitchen. இன்னைக்கு நம்மளோட கிச்சன்ல குப்பைமேனி கீரையை வச்சு சூப் எப்படி பண்றதுன்னு பார்க்க போறோம். உங்களுக்கு சளி இருமல் எல்லாம் இருந்துச்சுன்னா இந்த கீரையை வச்சு சூப் செஞ்சு குடிங்க, ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இதுதாங்க அந்த குப்பைமேனி கீரை. நம்மளோட வீட்டு பக்கத்துலயே நிறைய செடிகள் இந்த மாதிரி கிடைக்கும். இது வரைக்கும் நீங்க வாட்ச் பண்ணல அப்படின்னா இனிமேலாவது இந்த கீரைகள் எல்லாம் மிஸ் பண்ணாம அடிக்கடி சூப் செஞ்சு சாப்பிடுங்க. வாங்க எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு கையளவுக்கு குப்பைமேனி கீரையை 4-5 முறை தண்ணியில அலசி கிளீன் பண்ணி வச்சிருக்கேங்க. ஒரு தக்காளி பழம் சின்ன சின்னதா கட் பண்ணிருக்கு, 6-7 பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி எடுத்திருக்கேன், ஒரு பச்சை மிளகாய், 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் மிளகு, ஃபைனலா கார்னிஷிங்க்கு கொத்தமல்லி இலை கொஞ்சம். முதல்ல நம்ம இது எல்லாத்தையும் வேக வச்சுக்க போறோங்க. அதுக்கு அடுப்புல நான் ஒரு பாத்திரத்தை வச்சிருக்கேன். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கங்க. நான் ஒரு 2 சொம்பு அளவுக்கு தண்ணி சேர்த்திருக்கேன். அந்த தண்ணியில நம்ம கழுவி வச்சிருக்கிற கீரையெல்லாம் சேர்த்துக்கலாம். அது கூடவே நம்ம எடுத்து வச்சிருக்கிற பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம், கட் பண்ணி வச்சிருக்கிற தக்காளி பழம், 6-7 பல் பூண்டு எடுத்து வச்சோம் இல்லைங்களா, அதை நல்லா இடிச்சு சேர்த்துக்கங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சி, அதையும் நல்லா இடிச்சு இதோட சேர்த்துக்கலாம். ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கங்க. ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். 10 நிமிஷம் வெந்த பிறகு நம்ம எடுத்து வச்சிருக்கிற சீரகம் மிளகை இடிச்சு இதுல சேர்த்துக்கணும். பாருங்க, 10 நிமிஷம் ஆயிடுச்சு. சீரகம் மிளகு இடிச்சு வச்சது இதுல சேர்த்துக்கலாம். நீங்க மிக்சியில சேர்த்து பவுடராகவும் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். தேவையான அளவு உப்பை சேர்த்துக்கங்க இறக்கறதுக்கு முன்னாடி. அவ்வளவுதாங்க, நம்மளோட குப்பைமேனி கீரை சூப் ரெடி ஆயிடுச்சு. நீங்க அப்படியே சாப்பிடுறதா இருந்தா இதெல்லாம் வடிகட்டாமையும் சாப்பிடலாம். ஆனா குழந்தைங்க எல்லாம் அப்படி சாப்பிட மாட்டாங்க, அதனால நீங்க வடிகட்டி கொடுத்துடலாம். நான் இன்னைக்கு எங்க வீட்டுல குழந்தைங்களுக்கு கொடுக்க போறதுனால இதை வடிகட்டி குழந்தைங்களுக்கு கொடுக்க போறேன். ஃபைனலா வாசனைக்கு கொத்தமல்லி இலையை தூவிடலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தேங்க்யூ.